கண்டால் இரம் அலை இப்படி இரு இளவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் இன்சொலால் இரம் அலை இப்படி இரு இளவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலனாகப் பெறின் அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலனாகப் பெறின் முகமலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப் பெற்றால் மனமகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினிதே அறம் முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினிதே அறம் பிறரை பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாக பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களை சொல்வதே அறம் ஆகும். துன்புருவும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல்லவருக்கு துன்புருவும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல்லவருக்கு எவரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுபவர்க்கு துன்பம் தரும் வறுமை வராது. பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்று பிற பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்று பிற தகுதிக்கு குறைவானவரிடம் பணிவுடன் இனிய சொற்களை சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணமாகும் பிற அணிகள் அணியாகா. நல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் பிறருக்கு நன்மை தரும் இனிய சொற்களை மனதால் எண்ணி சொன்னால் அவனுள்ளும் நாட்டிலும் அறம் வளரும் பாவங்கள் குறையும். நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலைப்பிரியா சொல் நயன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலைப்பிரியா சொல் பிறருக்கு நன்மையை தந்து இனிய பண்பிலிருந்து விலகாத சொல் இம்மைக்கு உலகத்தாரோடு ஒற்றுமையையும் மறுமைக்கு அறத்தையும் கொடுக்கும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் பிறருக்கு மன துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். இன்சொல்
இனி தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. இன்சொல் இனி தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. பிறர் சொல்லும் இனிய சொற்கள் இன்பம் தருவதை உணர்ந்தவன் பிறருக்கும் தனக்கும் துன்பம் தரும் கடும் சொற்களை பேசுவது என்ன பயன்? இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. மனதிற்கு இன்பம் தரும் சொற்கள் இருக்க அவற்றை விட்டுவிட்டு துன்பம் தரும் சொற்களை கூறுவது நல்ல பழம் இருக்க நச்சுக்காயை உண்பது போலாகும்.